நம்ம கேஜெட் நியூ என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம்னா ஹேர் ட்ரையர் தான் பார்க்க போறோம். நீங்க மோர் தென் ஒரு 2 to 3 மாடல்ஸ் அவைலபிளா பார்த்துருப்பீங்க. நம்ம கேஜெட் மோர் தென் 10 மாடல்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 199 இருந்து உங்களுக்கு அரௌண்ட் ப்ரீமியமான குவாலிட்டி எடுத்தாலும் உங்களுக்கு 650 தான் வரும். இது எல்லாமே ப்ரீமியமா ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். இப்போ நீங்க இந்த மாடல பார்த்தாலே ரொம்ப ப்ரீமியமா இருக்கும். இதுல ரெகுலரா நீங்க பாத்தீங்கன்னா ஹீட் லெவல் 2 லெவல் இருக்கும் அண்ட் கூலிங் இருக்கும். இப்போ ரெகுலரா நீங்க ரொம்ப ஹீட்டா இருக்கு கூலிங் டைப் வேணா கூலிங்கா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ப்ராடக்ட் வேணா கீழே இருக்க கான்டாக்ட் நம்ம கான்டாக்ட் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்க. இது நம்ம கேஜெட் டெர்மினல் ஃபாலோ பண்ணீங்க.